ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். வெல்கம் டு விருந்தோம்பல் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை பழ தோசை. பேர் கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த தோசையோட டேஸ்ட்டு. ஏன்னா இந்த பழம் அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸான ஒரு பழங்க. ஸோ இது ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபிங்க. அவங்க இந்த பழத்தை கொடுத்திங்கன்னா நார்மலாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த பழத்தில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது தோசை, இந்த பணியாரம், இந்த மாதிரி எதாவது செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப அழகாக சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு செவ்வாழைப்பழம், ஒரு மீடியம் சைஸ், குழந்தைங்கன்றதுனால மீடியம் சைஸ் போதுங்க, பெருசு வேண்டாம். கோதுமை மாவு, கொஞ்சோண்டு கருப்பட்டி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பால், ஒரு டீஸ்பூன் நெய், கொஞ்சம் தண்ணி. முதல்ல இந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பனானாவை நல்லா மேஷ் பண்ணிக்கணுங்க. இது நல்லா மேஷ் பண்ணிக்கிட்ட உடனே கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. கருப்பட்டி வந்து உங்கள் ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம். செவ்வாழை பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கும். ஸ்வீட்னஸ் வேணும்னா இதை நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கருப்பட்டியோட ஃப்ளேவர் சேர்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். மண் இல்லாத கருப்பட்டியாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் நீங்கள் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க 3 டேபிள் ஸ்பூன் மில்க், இப்போது இதில் நம்ம வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பழம் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரணுங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். வாங்க இந்த தவாவில் போட்டு தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகிடுச்சிங்க. கொஞ்சம் நெய் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
குட்டி குட்டியாக ஊற்றிக்கலாங்க. நீங்கள் கிட்ஸ்க்கு செய்கிறது இருந்தால் ஒரு சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம், அவங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. குட்டி குட்டியாக நீங்கள் ஷேப்ஸ் மாதிரி அந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. பெரியவங்க சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் பெருசாகவே ஊற்றிக்கலாம். கிட்ஸ்க்கு கொஞ்சம் ஏதாவது வித்தியாசமாக கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? ஒரு மீடியமில் வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு கவர் பண்ணிக்கலாங்க. வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். வாங்குங்க, இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு பாருங்கள். இந்த கோல்டன் ப்ரௌன் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கருப்பட்டி சேர்த்தோம்ல பார்த்தீங்களா, அதனால் நல்லா கோல்டன் ப்ரௌனாக லைட்டாக வரும். ரொம்ப தீய விட்டுறாதீங்க, மீடியமாக இருங்க. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். இதோட வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கு. சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரியவங்க சாப்பிடும்போது உங்களுக்கு ஏற்ற ஸ்வீட் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்குன்றதுனால நம்ம லைட்டாக ஆட் பண்ணால் போதும். இல்லை குழந்தைங்களுக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை மிட் மார்னிங் ஸ்நாக்ஸாவோ கொடுக்கலாம். இது அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. ஒரு பனானா பார்த்தீங்கன்னா, ரெட் பனானா அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா. அதுவும் நம்ம நிறைய ஹெல்த்தியாக ஆட் பண்ணியிருக்கோம், நெய்லாம் வேறு போட்டிருக்கோம். இது சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஃபில்டாக, லஞ்ச் வரைக்கும் ஃபில்டாக இருக்குங்க குழந்தைக்கு. இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. திருப்பி போட்டும் நல்லா வெந்துடுச்சு. எடுத்துடலாங்க. அருமையான செவ்வாழைப்பழ தோசை ரெடிங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.